அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கிரசன்ட் சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பீட்ரூட் மால்ட். இது ரொம்பவே ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸ் கூட. கடையில் வாங்கி கொடுக்குற பூஸ்ட், ஹார்லிக்ஸை விட இது ரொம்பவே குழந்தைங்களுக்கு நல்லது. குட்டீஸ்க்கும் ரொம்பவே பிடிக்கும். வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் பீட்ரூட் மால்ட் செய்கிறதுக்கு ஒரு 400 கிராம் பீட்ரூட் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு தோல் சீவிட்டு இந்த மாதிரி க்யூப்ஸை கட் பண்ணிக்கோங்க. அதை ஒரு மிக்ஸி ஜார்லையும் மாற்றிக்கோங்க. இதை மொத்தமாக போட்டு அரைச்சிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைங்க, அப்போ தான் நல்லா அரைப்படும். நான் எடுத்திருக்க பீட்ரூட்டை 3 பேட்சஸாக அரைச்சிருக்கேன். நான் செகண்ட் பேட்ச் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ நான் ஃபைனலாக தேர்ட் பேட்ச் ஆட் பண்ணியிருக்கேன். இதோட ஒரு 1/4 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லாவே ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைக்க வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. இப்போ நான் 20 பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன். அதை ஒரு சுடுதண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற விடுங்க. 10 நிமிஷம் கழித்து பார்த்தா நல்லா தோல் உரிக்க வரும். இது போல் பாருங்கள், மீதமுள்ளதையும் இந்த மாதிரி தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதோட 20 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். வாசனைக்காக 5 ஏலக்காயும் எடுத்திருக்கேன். ஒரு இரும்பு கடாயில் ஊற வச்சு தோல் உரித்த பாதாமை சேர்த்துக்கோங்க. நல்லா வறுத்துக்கோங்க. அதோட முந்திரி ஏலக்காவையும் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதும் அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வறுத்தெடுத்த பாதாம் முந்திரியை ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். அதை அரைச்சி நல்லா ஒரு ஃபைன் பவுடரை ஆக்கிக்கோங்க. இந்த மாதிரி அடுத்து நம்ம அரைச்சி வச்ச பீட்ரூட் விழுதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இரும்பு கடாயில் தான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட இரும்பு கடாய் இல்லைன்னா சில்வர் பேன் கூட யூஸ் பண்ணலாம். இரும்பு கடாயில் யூஸ் பண்ணல நமக்கு இரும்பு சத்தும் சேர்த்தே கிடைக்கும். நல்லா கை விடாமல் ஒரு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு கிண்டுங்க. இந்த மாதிரி நல்லா சுண்டி வந்ததும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 400 கிராம் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம 400 கிராம் பீட்ரூட்டுக்கு 400 கிராம் நாட்டு சர்க்கரை போதுமான அளவாக இருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கை விடாமல் கிண்டிகிட்டே இருங்க. நம்ம நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணனால நல்லாவே தண்ணி விடும். இந்த மாதிரி லிக்விட் கன்சிஸ்டன்சிக்கு மாறும். பாருங்கள், ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லாவே திக்காகி வந்துடுச்சு.
நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. இதை நம்ம சரியான பதம் எப்படி கண்டுபிடிக்கணும்னா, ஒரு ஸ்பேச்சுலா வச்சு இந்த மாதிரி கிண்டி விடுங்க. பாருங்கள், 2 பக்கமும் சேராமல் இருக்கும். இதுதான் கரெக்டான பதம். இதில் நம்ம அரைச்சி வச்ச பாதாம் முந்திரி பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா கை விடாமல் ஒரு 5 மினிட்ஸ் கிண்டிகிட்டே இருங்க. அதுக்கப்புறம் முன்னாடி இருந்ததை விட நல்லாவே திக்காயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ளேமை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு பேனை இறக்கிடலாம். இப்போ ஒரு ஃபேன் காற்று கீழே வச்சு நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. நம்ம கிண்ட அது நல்லாவே திக்காகி வந்துகிட்டே இருக்கும். நமக்கு கிட்டுறதும் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஒரு 20 மினிட்ஸ் போல் இதை கை விடாமல் கிண்டிகிட்டே இருங்க. நம்ம ஃபேனுக்கு அடியில் வச்சு கிண்டிகிட்டே இருந்தால் தான் இந்த மாதிரி நமக்கு பவுடர் ஃபார்மில் நமக்கு கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அது சேஞ்ச் ஆகும். பாருங்கள், இந்த மாதிரி பெரிய பெரிய லம்ஸ் எல்லாம் நல்லா உடச்சி விடுங்க. உடச்சி விட்டு கிண்டுங்க. எனக்கு இந்த ஸ்டேஜ் ஆகிறதுக்கு ஒரு 20 மினிட்ஸ் ஆனது. பாருங்கள், கைவிடாமல் கிண்டிகிட்டே இருந்தேன்னா நல்லாவே இந்த மாதிரி கலருக்கு வந்துடும். இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் அரைக்கிறேன்னா அரைச்சிக்கலாம். ஒரு நைட்டு ஃபுல்லாக ஃபேன் கடியில் வச்சுருந்தேன். பாருங்கள், நல்லாவே ட்ரையாக இருக்குது, கலரும் சேஞ்ச் ஆகிருக்கு. இதை ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். மாற்றி நல்லா பொடி பண்ணிக்கலாம். எனக்கு ஒரு ஹெல்த் ட்ரிங்க் கலர்ஸ்லேயே வரணும், நம்ம ஸ்டோரில் வாங்குகிற ஹெல்த் ட்ரிங்க் கலர்ஸ்லேயே வரணும்னு சொல்கிறதுக்காக நான் நைட்டு ஃபுல்லாக ஃபேன் கடியில் வச்சுருந்தேன். கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு, ட்ரையாகவும் ஆகிருக்கு. உங்களுக்கு அப்படி வேணான்னா நீங்கள் முந்தின ஸ்டேஜ்லேயே எடுத்து பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஃபைனாக பவுட்ரு அரைச்சி நான் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி எனக்கு 2 பாக்ஸ் கிடச்சிது. இந்த மாதிரி நம்ம செப்பரேட்டாக வச்சுருந்தோன்னா நமக்கு 1 மந்த்துக்கு மேலவே எந்த ஒரு கட்டிகளும் இல்லாமல் நல்லாவே வரும். இது கண்டிப்பாக நம்ம ஏர்டைட் பாக்ஸில் தான் யூஸ் பண்ணணும், இல்லைன்னா அது கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆகிடும். இதை நம்ம ஒரு பாலோடையோ இல்லைன்னா தண்ணியோடையோ ஆட் பண்ணி சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி பாலில் 2 ஸ்பூனு பீட்ரூட் மால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அது நல்லாவே கரைஞ்சிடும். பாருங்கள், நல்லா ஒரு பூஸ்ட் கலர்லேயே வந்துச்சு. டேஸ்ட் வைஸும் ரொம்பவே நல்லா இருந்தது, குட்டீஸ்க்கும் ரொம்பவே பிடிச்சிருந்தது. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.